எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு STT Tech. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஜியோ சிம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த ஜியோ சிம்மில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்குறதா இருந்தால் நீங்கள் அதுக்குன்னு ஒரு மை ஜியோ அப்படின்னு அந்த அப்ளிகேஷன் வந்து இறக்கிட்டு அதை வச்சு தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஜியோ பேலன்ஸ் வந்து பார்க்க முடியும். எந்த ஒரு ஆப்புமே இல்லாமல், நெட் கனெக்ஷன் எதுவுமே இல்லாமல் உங்களோட மொபைலில் இருக்க அந்த டிஃபால்ட்டாக ஒரு ஆப்பை வச்சு எப்படி வந்து உங்களோட ஜியோ சிம் பேலன்ஸ் வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னு தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களோட டிஃபால்ட்டாக உங்களோட ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணுறதுக்கு ஒரு ஆப் வந்து கொடுத்துருப்பாங்க டிஃபால்ட்டாகவே. அதான் ஃபோன் பண்ணுவோம் இல்லையா எல்லாருக்கும். அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அது ஓப்பன் பண்ண உடனே இந்த இடத்து பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் டைப்பிங் ஆப்ஷன் வந்து காமிக்கும். இதில் இந்த நம்பர் வந்து போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஜியோவோட அந்த பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக காமிச்சிடும். என்ன நம்பர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 1299, அதாவது 1299 அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா கால் கொடுங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் அதான் 199 அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பர் நீங்கள் கால் பண்ணிங்க அப்படின்னா கட் ஆயிரும். ஆட்டோமேட்டிக்காகவே வந்து கட் ஆயிரும். நம்மளுக்கு மெசேஜ் வந்திருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதாவது இப்போ என்னோடய மொபைலில் ஜியோ சிம்மில் வந்து எவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இங்கே உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா 1.5 GB வந்து பேலன்ஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். 1.41% வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து டேட்டா பேலன்ஸ் வந்து இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். எவ்வளோ நாள் வந்து எக்ஸ்பிரி ஆகும், என்ன டைமுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பிரி ஆகும் அப்படின்னும் இந்த இடத்த வந்து காமிக்குது. நீங்கள் ஜியோ வெப்சைட் வேணாலும் போய்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பேலன்ஸ், அதாவது இந்த நம்பர் கூட வந்து காமிக்குது. உங்களோட மொபைல் நம்பரும் இதில் வந்து காமிக்குது. எத்தனை ருப்பீஸ்க்கு வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற உங்களோட ஜியோ சிம்மோட எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து இந்த இடத்த பார்த்திங்கன்னா உங்களுக்கு காமிக்குது. ரொம்பவே சிம்பிள் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் வந்து அதாவது இந்த மாதிரி வந்து நீங்கள் 1299க்கு வந்து கால் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களோட ஜியோ பேலன்ஸ் வந்து செக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட் இருந்துச்சுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ சந்திக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.